வெஞ்சர் கிரியேஷன்ஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நாட்டுக்கோழி குழம்பு கிராமத்து முறைப்படி பண்ண போகிறோம். இந்த குழம்புக்கு என்னென்ன பொருட்கள்லாம் தேவை அப்படிங்கிறத முதல்ல பார்த்துக்கலாம். இந்த பொருட்களை எல்லாம் எந்தெந்த அளவில் குழம்புல சேர்த்துக்கணும் அப்படிங்கிறத வீடியோக்கு உள்ளாடி போய் பார்க்கலாம். நாட்டுக்கோழி கறி நமக்கு ரெடியாக இருக்குது. இதை நாம் சின்ன சின்ன துண்டாக வெட்டி எடுத்துக்கலாம். கறியெல்லாம் வெட்டியாச்சு. தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ நாம் எடுத்து வச்சுருக்கிற துவரம் பருப்பை குக்கரில் வச்சு நல்லா அவிச்சு எடுத்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குவோம். அப்படியே அடுப்பை பற்ற வச்சு பருப்பை வேக வச்சிடலாம். பருப்பு வேகட்டும். நாம் இப்போது நறுக்க வேண்டிய காய்கறிகள்லாம் நறுக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டும் நம்ம இடித்து எடுத்துக்கணும். அதுக்காக இஞ்சியையும் பூண்டையும் கட் பண்ணி இந்த கல்லில் போட்டுக்கலாம். இப்போது இந்த இஞ்சியும் பூண்டையும் நல்லா இடித்து எடுத்துக்கலாம். இப்போது நமக்கு இஞ்சி பூண்டு விழுது தயாராகிடுச்சு. அடுத்து அப்படியே தேங்காயை மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது தேங்காய் நல்லா அரைஞ்சிடுச்சு. நாம் குக்கரில் அவிய வச்ச பருப்பும் நல்லா அவிஞ்சிடுச்சு. இப்போது நமக்கு தேவையான எல்லா பொருட்களும் தயாராக இருக்குது. இப்போது அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அப்படியே குழம்பு சட்டியை வச்சுக்கலாம். தோராயமாக 50 மில்லி எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் அப்படியே அரைக்கரண்டி கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும்
அப்படியே வெட்டி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அப்படியே நல்லா கிளறி விடலாம். வெங்காயம் பொன்னிறமாக வதங்கினதும் அப்படியே தக்காளியை சேர்த்துக்கிறோம். பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ இடித்து வச்ச இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கலாம். அப்படியே கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா அவிச்சு வச்சிருக்கிற துவரம்பருப்பை அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். கூடவே அரைச்சி வச்சிருக்கிற தேங்காயும் சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு பக்குவத்துக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கரண்டி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அப்படியே அரை கரண்டி ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். அரை கரண்டி மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போது வெட்டி வச்ச நாட்டுக்கோழி கறியை அப்படியே குழம்புல சேர்த்துக்கலாம். இப்போது அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். நாட்டுக்கோழி கறி வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். இப்போது 10 நிமிஷம் கழிஞ்சிடுச்சு. அப்படியே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போது கறி நல்லா வெந்துடுச்சு. அப்படியே ஒரு அரை கரண்டி நல்ல மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அப்படியே கொத்தமல்லி கீரை சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு சுவையான நாட்டுக்கோழி குழம்பு கிராமத்து முறையில் நமக்கு தயாராக இருக்குது. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். இதேபோல் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பென்ஜர் கிரியேஷன்ஸ்.